இன்னைக்கு நம்ம வீடியோல ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸர்ல வந்து சிலிண்டர் ஹெட் இருக்கும். அந்த சிலிண்டர்ல வந்து TDC PDC கிளியரன்ஸ் சொல்லுவாங்க. இந்த TDC அண்ட் PDC கிளியரன்ஸ்னா என்ன, அது வந்து நம்ம எப்படி வந்து செக் பண்றது, செக் பண்ணதுக்கு அப்புறமா அந்த TDC அப்புறம் அந்த PDC கிளியரன்ஸ் வந்து நம்ம எப்படி வந்து செட் பண்றதுங்கிறது தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம சேனல்ல வந்து ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸரோட பார்ட்ஸ் அதுக்கப்புறம் அது வந்து எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத வந்து நம்ம வீடியோல போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல வந்து நம்ம வந்து ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸரோட சிலிண்டர் ஹெட்டை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த TDC PDCனா என்ன அப்படின்னா, TDCனா டாப் டெட் சென்டர், PDC அப்படின்னா பாட்டம் டெட் சென்டர். ஓகேங்களா? TDC கிளியரன்ஸ் அப்படின்னா என்னன்னா, நமக்கு வந்து இப்போ வந்து பிஸ்டன் வந்து ஸ்டோக்கோட எண்ட்ல இருக்கு. ஓகேங்களா? இதுதான் வந்து சிலிண்டர் எண்ட் கவர். ஓகேங்களா? அப்போ இந்த பிஸ்டனுக்கும் இந்த எண்ட் கவருக்கும் இடையில ஒரு கேப் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து TDC. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பிஸ்டன் வந்து பேக்வேர்டா மூவ் ஆகும். ஓகேங்களா? பிஸ்டன் வந்து பேக்வேர்டா மூவ் ஆனதுக்கு அப்புறமா, அதாவது இங்க வந்து எண்ட் ஆஃப் ஸ்ட்ரோக்ல இருக்கும். எண்ட் ஆஃப் ஸ்ட்ரோக்ல இருக்கும்போது இந்த பிஸ்டனுக்கும் இது வந்து கிராங்க் எண்டுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து கிராங்க் சைடு இருக்கனால கிராங்க் எண்டுன்னு சொல்லுவோம். இந்த கிராங்க் எண்டுக்கும் இந்த பிஸ்டனுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் தான் வந்து PDC. ஓகேங்களா? PDC உங்களுக்கு கிளியரா புரியலனா இந்த இமேஜ்ல நீங்க வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பிஸ்டன் வந்து எண்ட் ஆஃப் ஸ்ட்ரோக்ல இருக்கு. எண்ட் ஆஃப் ஸ்ட்ரோக்ல இருக்கும்போது அதான் TDC. எண்ட் ஆஃப் ஸ்ட்ரோக்ல இருக்கும்போது நீங்களே பார்க்கலாம், இது வந்து சிலிண்டர் எண்ட் கவர். ஓகேங்களா? இது வந்து பிஸ்டன், இதுக்கு இடையில இருக்கக்கூடிய கேப் வந்து TDC. ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்ட்ரோக் வந்து பேக்வேர்ட் ஆகி இங்க வந்து கிராங்க் எண்ட்ல இருக்கும்போது, கிராங்க் எண்டுக்கும் இது வந்து கிராங்க் எண்டு, இது வந்து பிஸ்டன், கிராங்க் எண்டுக்கும் பிஸ்டனுக்கும் இடையில இருக்கிறது வந்து PDC. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து TDCனா என்ன, PDCனா என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த TDC PDC வந்து எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த TDC PDC கிளியரன்ஸ் வந்து எப்பெல்லாம் செக் பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து வருஷத்துக்கு ஒருக்கா வந்து ஃபுல் மெயின்டெனன்ஸ் பண்ணுவோம். அப்போ வந்து செக் பண்ணலாம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறதுக்காக. அதுக்கப்புறமா நம்ம வந்து சிலிண்டர் ஹெட்டை வந்து டிஸ்மேண்ட்லிங் இல்லைனா ஓவர்ஹாலிங் பண்ணும்போது நம்ம வந்து அதை வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கரெக்டாக வந்து நம்ம செட் பண்ணணும். ஓகேங்களா? அசம்பிள் பண்ணும்போது கரெக்டாக நமக்கு வந்து இந்த கிளியரன்ஸ் வந்து வைக்கணும். அப்போ தான் நமக்கு தேவையான டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் வந்து கரெக்டாக வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு வந்து இது வந்து சிலிண்டர் ஹெட். ஓகேங்களா? சிலிண்டர் ஹெட்டு, இது வந்து சிலிண்டரோட எண்ட் கவர். ஓகேங்களா? சிலிண்டர் எண்ட் கவரு, இது வந்து நமக்கு சக்ஷனு, இது வந்து நமக்கு டிஸ்சார்ஜ். ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ வந்து நம்ம சிலிண்டர் ஹெட்ல இருக்கக்கூடிய 2 சக்ஷன் வால்வையும் ரிமூவ் பண்ணணும். ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு இந்த இடத்துல வந்து கேப் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல கேப் கிடைக்கும். இந்த கேப் கிடைக்க இடத்துல வந்து லெட் ஒயரு இல்லைனா ஃபீலர் கேஜ் யூஸ் பண்ணி நம்ம வந்து எவ்வளோ கேப் இருக்குது அப்படின்னு செக் பண்ணணும். ஃபீலர் கேஜ் நீங்கள் யூஸ் பண்ணினீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எண்ட் ஆஃப் ஸ்ட்ரோக்கில் வைக்கணும். அதாவது நமக்கு வந்து இந்த ஸ்ட்ரோக் வந்து எதில் முடியுதோ அதில் வச்சுக்கிட்டு ஃபீலர் கேஜை வச்சு வந்து நம்ம செக் பண்ணணும். அதோட கேப் தெரிஞ்சிடும். இல்லை அப்படின்னா லெட் ஒயரை வச்சு எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து லெட் ஒயரை இந்த கேப்பில் வச்சுக்கிட்டு இந்த பிஸ்டனை வந்து ரொட்டேட் பண்ணால் போதும். இந்த பிஸ்டன் வந்து இங்கே வந்து டச் ஆகும். இதில் நம்ம லெட் ஒயர் வச்சுருப்போம். இந்த லெட் ஒயரில் வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கும். இந்த ப்ரெஷர் கொடுக்கும்போது இந்த லெட் ஒயர் வந்து அந்த கேப்புக்கு தகுந்த மாதிரி திக்னஸாக ஆயிரும். ஓகேங்களா? அதுக்கப்புறமா அந்த லெட் ஒயரை நம்ம மைக்ரோமீட்டர் வச்சு அதோட திக்னஸ் என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சி இந்த கேப்பை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? இதான் வந்து TDC. சில இடங்களில் இதை வந்து ஹெட் எண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து ஹெட்டோட எண்டு அதுதானே, அதனால ஹெட் எண்டுன்னு சில இடங்களில் வந்து சொல்லுவாங்க. ஹெட் எண்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து TDC. நம்ம வந்து இப்போ TDC வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இதே மாதிரி தான் PDC. ஓகேங்களா? PDCக்கு வந்து இந்த பக்கம் இருக்க நம்ம செக்ஷன் வால்வை வந்து ரிமூவ் பண்ணிடுவோம். ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஃபீலர் கேஜை வச்சு செக் பண்ணணும் அப்படின்னா இந்த பிஸ்டனை வந்து பின்னாடி கொண்டு போகணும். ஓகேங்களா? பின்னாடி கொண்டு போகிறதுக்கு நம்ம வந்து கம்ப்ரஸரை வந்து ரொட்டேட் பண்ணணும். ஓகேங்களா? ரொட்டேட் பண்ணும்போது இந்த பிஸ்டன் வந்து பேக்வேர்ட் ஆகி பேக்வேர்டில் வந்து இந்த ஸ்ட்ரோக்கில் வந்து இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துக்கு வந்துடும், அந்த இடத்துக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா இந்த இதோட கேப்பை வந்து நம்ம மெஷர் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம ஃபீலர் கேஜ் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஏற்கனவே TDC செக் பண்ண மாதிரி. அப்படி இல்லைனாக்கி லெட் ஒயரை வச்சுட்டு நீங்கள் அந்த பிஸ்டனை மூவ் பண்ணும்போது அந்த பிஸ்டன் வந்து அந்த லெட் ஒயருக்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்கும். ப்ரெஷர் கொடுக்கும்போது அந்த லெட் ஒயர் வந்து நமக்கு வந்து எவ்வளோ கேப்போ அந்த கேப்புக்கு ஏற்ற மாதிரி அது வந்து மாறும். நம்ம அதை வந்து
மைக்ரோமீட்டர் வச்சு கண்டுபிடிச்சிடலாம் ஓகேங்களா. இதான் வந்து ஒரு டிடிசி அப்புறம் பிடிசி செக் பண்ணுறது. இதில் வந்து நம்ம பிடிசியில் வந்து சில நேரம் இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிஇன்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. சிஇ அப்படின்னா கிராங்க் ஹெட். இந்த பக்கத்தில் தான் நமக்கு கிராங்க் கேஸ் எல்லாமே இருக்குது, அதனால கிராங்க் ஹெட், இது ஹெட் ஹெட் ஓகேங்களா. நார்மலாக நிறைய இடங்களில் டிடிசி பிடிசி அப்படி தான் சொல்லுவாங்க. சில இடங்களில் வந்து ஹெட் ஹெண்டு அப்புறம் கிராங்க் ஹெட்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து டிடிசி பிடிசி எப்படி வந்து செக் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இனி வந்து இந்த பிடிசி டிடிசி கிளியரன்ஸ் வந்து எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். அதிகமாக நம்ம வந்து சிலிண்டரை வந்து அசம்பிள் பண்ணும்போது இதோட கிளியரன்ஸ் வேல்யூ வந்து கரெக்டாக வந்து நம்ம வைக்கணும் ஓகேங்களா. ஸோ அதுக்காக நமக்கு வந்து இங்கே வந்து நான் வந்து ஃபார்முலா கொடுத்துருக்கேன். டோட்டல் கிளியரன்ஸ் அப்படின்னா டிடிசி ப்ளஸ் பிடிசி ஓகேங்களா. நம்ம வந்து மெஷர் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய டிடிசி ப்ளஸ் பிடிசி. இப்போ நம்ம மெஷர் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு டிடிசி வந்து ஒரு 10 mm கிடச்சின்னு வச்சுக்கலாம் ஓகேங்களா. 10 mm ஓகேங்களா. அதே மாதிரி பிடிசி வந்து நமக்கு வந்து எவ்வளோ கிடச்சுன்னா 8 mm கிடச்சின்ட்டு வச்சுக்கலாம் ஓகேங்களா. ஸோ அப்போ டோட்டல் கிளியரன்ஸில் வந்து நம்ம டிடிசி ப்ளஸ் பிடிசிங்கும் போது 18 mm நமக்கு வந்து கிடச்சிரும் ஓகேங்களா. 18 mm ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த ஃபார்முலாவில் சப்மிட் பண்ணலாம். டிடிசி கிளியரன்ஸ் ஈக்குவல் டு 2/3 இன்டு டோட்டல் கிளியரன்ஸ் ஓகேங்களா. பிடிசி கிளியரன்ஸ் ஈக்குவல் டு 1/3 இன்டு டோட்டல் கிளியரன்ஸ் ஓகேங்களா. அப்போது இந்த வேல்யூ வந்து இதில் நம்ம அப்ளை பண்ணால் நமக்கு டிடிசி கிடச்சிரும். டிடிசி வந்து 3ல் 2 பங்கு வைக்கணும் ஓகேங்களா. அதே மாதிரி பிடிசி வந்து 3ல் 1 பங்கு வைக்கணும். டிடிசி எதுக்கு 3ல் 2 பங்கு வைக்கணும் அப்படின்னா, அதாவது அதிக கிளியரன்ஸ் எதுக்கு டிடிசி பக்கத்தில் வைக்கணும் அப்படின்னா, அதில் வந்து தெர்மல் எக்ஸ்பென்ஷன் நடக்கும் ஓகேங்களா. இந்த ரெஸ்பிரேட்டிங் கம்ப்ரெசர் வந்து ரன்னிங் ஆகும்போது அந்த தெர்மல் எக்ஸ்பென்ஷன் நடந்து அதில் வந்து கேப் வந்து கம்மியாகும். அதனால நம்ம வந்து டிடிசியை வந்து கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். நார்மலாக எல்லா இடங்களுமே 2/3 அந்த கான்செப்டில் தான் வைப்பாங்க ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து கிடைச்ச வேல்யூவை இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணும்போது நான் இங்கே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். டோட்டல் கிளியரன்ஸ் நமக்கு 18 mm கிடச்சி, டிடிசி கிளியரன்ஸ் ஈக்குவல் டு 2/3 இன்டு 18 ஈக்குவல் டு 12 mm ஓகேங்களா. அப்புறம் பிடிசி கிளியரன்ஸ் ஈக்குவல் டு 1/3 இன்டு 18 ஈக்குவல் டு 6 mm ஓகேங்களா. ஸோ நமக்கு ஒரு சைடு வந்து ஒரு சைடு அதாவது டிடிசி எண்டில் வந்து 12 வைக்கணும், பிடிசி எண்டில் வந்து 6 mm வைக்கணும் ஓகேங்களா. இப்போ வந்து டிடிசி அப்புறம் பிடிசி கிளியரன்ஸ் வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு எக்ஸாம்பிளுக்கு டிடிசியில் கிளியரன்ஸ் வந்து நமக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா, அதாவது கேப் வந்து அதிகமாக இருக்குது, அப்போ கம்மி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதான் நமக்கு வந்து கிராஸ்கெட்டில் இது வந்து பிஸ்டன் ராடு ஓகேங்களா. பிஸ்டன் ராடு, இது வந்து பிஸ்டன் ராட் லாக் நட் ஓகேங்களா. இப்போ நம்ம இந்த லாக் நட்டை லூஸ் பண்ணிவிட்டு இந்த பிஸ்டனை வந்து நமக்கு கேப் வந்து அதிகமாக இருக்குது அப்படி தானே, அப்போ இந்த பிஸ்டனை கொஞ்சம் லூஸ் பண்ணணும். லூஸ் பண்ணும்போது நம்ம பிஸ்டன் வந்து சிலிண்டருக்குள்ளே கொஞ்சம் ஃபார்வர்டில் மூவ் ஆகும் ஓகேங்களா. மூவ் ஆகும்போது நமக்கு இங்கே வந்து கேப் வந்து கம்மியாகும் ஓகேங்களா. இப்போ நமக்கு வந்து டிடிசி ஏரியாவில் கேப் வந்து கம்மியாக இருக்குது, அதிகப்படுத்தணும் அப்படின்னா இந்த ராட் இருக்குல்ல, ஆக்சுவலாக இந்த பிஸ்டன் ராடு வந்து இப்படி கனெக்ட் ஆகிருக்கும் ஓகேங்களா. கனெக்ட் ஆகிருக்கும், நான் வந்து தனித்தனி பிக்சராக காமிச்சிருக்கேன் ஓகேங்களா. எப்படி கனெக்ட் ஆகிருக்குமா. ஸோ இந்த பிஸ்டன் ராடை வந்து நீங்கள் வந்து டைட் பண்ணுறது மூலமாக நமக்கு வந்து இங்கே வந்து கேப்பை வந்து அதிகப்படுத்தலாம் ஓகேங்களா. இந்த டிடிசி ஏரியாவில் கேப்பை அதிகப்படுத்தலாம். அதே மாதிரி நமக்கு வந்து பிடிசியும் செட் பண்ணணும். அதாவது நமக்கு வந்து கிளியரன்ஸை வந்து அதிகப்படுத்த கம்மிப்படுத்த இந்த பிஸ்டன் ராடை வந்து நம்ம வந்து டைட் பண்ணியோ இல்லை லூஸ் பண்ணியோ நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி அதில் வந்து லாக் நட் கொடுத்துருப்பாங்க, அதை ரிலீஸ் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த பிஸ்டன் ராடை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த லாக் நட்டை வந்து நம்ம டைட் பண்ணி நம்ம ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். சில நேரங்களில் இந்த டிடிசி கிளியரன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது வந்து நமக்கு வந்து எண்ட் கவர் ஓகேங்களா. இது நமக்கு வந்து எண்ட் கவரு. இந்த எண்ட் கவர் வந்து கனெக்ட் ஆகிற இடத்துல நமக்கு வந்து கேஸ்கெட்டோட திக்னஸை அதிகப்படுத்தி நம்ம இன்னும் கொஞ்சம் கிளியரன்ஸு வைக்கலாம். மேக்ஸிமம் இந்த பிஸ்டனை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து வைப்பாங்க இது சில நேரங்களில் ஓகேங்களா. இவ்வளோ தான் இந்த வீடியோ. இது வந்து இன்டர்வியூவில் வந்து அதிகமாக கேட்பாங்க ஓகேங்களா. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த சிலிண்டரை வந்து எப்படி ஓவர்ஹாலிங் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.